பில்லு கம்மியாக போட்டிங்களா? இந்த ஷாக்கிங் ரியாக்ஷன் டேபிளில் பார்க்குற இது எல்லாமே இந்த ப்ரைஸுக்கு கண்டிப்பாக யாராலையும் கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அண்ட் பில்லை ப்ரூஃபாக காட்டுறதுக்கு முன்னாடி அவங்க வெரைட்டிஸை கேட்டுக்கோங்க. சிக்கன் ரேப், கிரன்ச்சி பர்கர், ஹாட் அண்ட் கிரன்ச்சி சிக்கன், சிக்கன் சீஸ் லோடட் ஃப்ரைஸ், விங்ஸ் அண்ட் லாலிபாப், பார்பெக்யூ சிக்கன் லோடட் ஸ்ட்ரிப், மில்க் ஷேக், மொஜிட்டோ, சிஸ்லிங் ப்ரௌனி. அண்ட் குவான்டிட்டி 1-2லாம் கிடையாது. எவ்வளோ குவான்டிட்டின்னு டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அவங்க ஆம்பியன்ஸ் செம்ம அப்பீலிங்க. டபுள் டவர் பர்கர் சாப்பிட்டாங்க. மவுத் வாட்டரிங், அப்படி இன்னுமே சாப்பிட்டு இருக்கேன்னு போலவே இருந்தது. And up to 50% off till 30th September கொடுக்குற ஸ்பாட் தான் போரூர்ல இருக்கிற வி கிரன்ச். கொடுத்த 2 பர்கருமே அந்த ஃபில்லிங்ஸ் அண்ட் டேஸ்ட் நாக் அவுட். அந்த சூப்பர் கிறிஸ்பி அண்ட் ஜூசி ஃப்ரைட் சிக்கன் வேற லெவலுங்க. அந்த பார்பெக்யூ லோடட் ஸ்டிப் கண்டிப்பா மஸ்ட் ட்ரை. ஏன்னா அவ்வளவு சாஃப்ட்டுங்க. கிறிஸ்பி சிக்கன் லாலிபாப், சிக்கன் லோடட் ஃப்ரைஸ், ராப்ஸ்ல அந்த சீக்ரெட் ஃபில்லிங்ஸ் அண்ட் சிஸ்லிங் ப்ரௌனியை சாப்பிட்ட உடனே அந்த ரியாக்ஷனை பாருங்க. And finally the total bill value is here. Honestly summer worth. Grab up to 50% off and share this deal to all your friends. And for more such awesome contents follow 5Z Blogs. Ta-da!